ஒரு பொண்ணுன்ற முறையில சொல்றேன். இவங்களை நீ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. ஏய் தாரிணி, என்ன நீயும் புரியாம பேசுற? மாமா சொன்னதை செய் மாமா. இவங்க என் அப்பாவை கொன்னவங்க தான். அந்த கோவம் நம்ம சாகுற வரைக்கும் நம்ம மனசை விட்டு போகாது. ஆனா இப்ப இவங்க உன் பொண்டாட்டின்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இவங்களுக்கு நீ தாலி கட்டினது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இதுக்கப்புறம் இந்த ஊர் சொல்றதுக்கு நம்ம கட்டுப்பட்டுதான் ஆகணும். இல்லனா நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம் மாமா. இவங்களை கூட்டிட்டு உள்ள போ மாமா. ஏய் என்னடி நீயும் வேற குறுக்கிட்டதனமா பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் முடியாது. முத்த, நீ அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக கூடாது. சித்தி நீ எதுவும் பேசாம இரு. ஏய் என்ன பேச வேண்டாங்கிற? இங்க என்ன நீ வச்சுதான் சட்டம் நினைக்கிறியா? இந்த குடும்பத்துக்கு நான் தான் பெரிய மனுஷி. நான் தாண்டி பெரிய மனுஷி. நான் சொல்றதான் நடக்கணும். எந்த முடிவா இருந்தாலும் நான் தான் எடுக்கணும். அப்படி சொல்லாத ரங்கநாயகி. எப்போ உன் குடும்ப பிரச்சனை சந்திக்க வந்துடுச்சோ அப்பவே இது ஊர் பிரச்சனை ஆயிடுச்சு. ஊர் என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இந்த வர ரங்கநாயகி, நான் சொல்றதை கேளு. முத்துப்பாண்டி ஆசினி கழுத்துல தாலி கட்டினது உண்மைதான். இதுக்கு மேல தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு? ஆசினிய பிடிக்குதோ இல்லையோ அவ கூட சேர்ந்து இவன் வாழ்ந்துதான் ஆகணும். இது இந்த ஊரோட தீர்ப்பு. இங்க பாரு முத்துப்பாண்டி, இதுக்கு மேலே இந்த பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போலன்னா அப்புறம் நாங்க முறைப்படி பஞ்சாயத்து வச்சு உங்க குடும்பத்தை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவோம். அதுக்கப்புறம் ஊருக்குள்ள யாரும் உங்க குடும்பத்துக்கிட்ட அண்ணன் தண்ணின்னு புழங்க மாட்டோம். எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டோம். உங்க குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் நாங்க யாரும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டோம். அந்த நிலைமை உங்க குடும்பத்துக்கு தேவையா? நீ ஹாசினி கையை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போப்பா. முத்துப்பாண்டி கூட்டிட்டு போங்க. ஏய் கூட்டிட்டு போடா. முத்துப்பாண்டி, கூட்டிட்டு போயா. பேர் சொல்றேன்ல. எப்பா, பேர் சொல்றோம். கடிக்கு வந்துருங்க. ஓ, கூட்டிட்டு போ. முத்துப்பாண்டி உள்ளதப்பா. கடிக்கு வந்துருங்க. கூட்டிட்டு போப்பா. ஓ, கூட்டிட்டு போ. மசம் மசம் பார்த்துட்டே இருக்க. கூட்டிட்டு போ. முத்துப்பாண்டி கூட்டிட்டு போங்க.